இந்தாயா சித்தப்பா வாங்கிட்டு ஒன்னு சொல்லணும். தண்ணி குடிக்கும் போது ஏமா டிஸ்டர்ப் பண்ற? இப்ப சொல்லுமா. அந்த தண்ணியில பாச்சை கடந்துச்சு. ஏண்டி சொல்லல? யோ அவ பொய் சொல்றாயா? அது பாச்சை இல்லையா, பள்ளி. உனக்கு கொல்லி வைக்க பாக்குறானே. யோ காலையில கோழிக்கு வச்ச தண்ணிய நல்ல பம்பு நக்கிட்டு போச்சு. கோழி என்ன செத்தா போச்சு? நல்ல பம்பு நக்கிட்டு போச்சா? அட நாசமா போனவரே. ஓனரே தலை சுத்துதியா?